வணக்கம். பிக் டாபிக் வித் கார்த்திக் MaayaKumar. த Mariana Trench. ஒட்டுமொத்த மர்மங்களோட புதை படிவம் தான் இந்த Mariana Trench. நீங்கள் மர்மங்கள் சார்ந்து பல கான்டென்ட்டில் ட்ராவல் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது ரொம்ப சுவாரஸ்யத்தை ஊக்குவிச்சே கொடுக்கும். நிகழ்ச்சிகளை போகலாம். டைட்டன் அப்படின்ற சப்மெர்சிபிள் அட்லாண்டிக் ஓஷனில் இம்ப்ளோடுக்குள்ளாச்சு பார்த்தீங்களா? அப்போ பல பேருமே நினச்சது, உலகத்திலேயே ஆழமான பகுதினா அந்த அட்லாண்டிக் ஓஷனோட அந்த பகுதி தான் போல இருக்கு, டைட்டானுக்கு ரெக்கு இருக்க அந்த பகுதி தான் போல இருக்கு, கிட்டத்தட்ட 4 கிலோமீட்டர் ஆழமா, உலகத்திலே பெருசு போல இருக்குப்பா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம டைட்டன் சப்மெர்சிபிளை பற்றி பல வீடியோஸில் பேசிட்டோம். அதுக்கப்புறமும் இது போல் கமெண்ட்ஸை தொடர்ந்து பார்க்கறதுனால தான் இந்த வீடியோ தேவைப்படுற ஒன்றா இருக்குங்க. த Mariana Trench, உலகத்திலேயே ஆழமான கடல் பகுதி இதுதான். இதை பற்றி நீங்கள் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு தெரியல, ஆனால் சுவாரஸ்யம் உச்சகட்டமாக இருக்குங்க இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறப்ப. ஒரு உண்மை என்னென்னா, மனித குலத்தில் இருக்க நாம கிரகங்களை பற்றி நிறைய விஷயங்கள் ரிசர்ச் பண்ணிட்டோம், இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதோடு கம்பேர் பண்ணுறப்ப இந்த ஓஷியன் சார்ந்த ரிசர்ச் இருக்குல்ல, பெருங்கடல் சார்ந்த ஆய்வுகள், அது ரொம்ப சொற்பமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதாவது நாம் இது வரைக்கும் பெருங்கடல் சார்ந்த ஆய்வு பண்ணியிருக்கிறது வெறும் 5% தான். இன்னும் 95% நம்ம ஆய்வே பண்ண முடியல. ஏன்னா அந்த 5% அப்படின்றத அச்சீவ் பண்ணுறது இவ்வளோ வருஷங்கள் ஆயிருக்கு மனித குலத்துக்கு. அப்போ பேலன்ஸ் அச்சீவ் பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ வருஷங்கள் ஆகும் பாருங்கள். யோசிச்சு பாருங்களேன். நாம் பூமி மேலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோல, மனுஷ இனம் இது கூடவே சேர்ந்து தாவர இனங்கள்னு அது இதுன்னு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நமக்கு தெரிஞ்ச மீன் இனங்கள், இதெல்லாம் தாண்டி வனத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க உயிரினங்கள், கண்ணுக்கு புலப்படாத நுண்ணிய உயிர்கள், அது இதுன்னு இவ்வளோ உயிர்கள் இருக்குது. நமக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், இது வரைக்கும் 5% மட்டும்தான் கடலில் ரீசர்ச்சே முழுமையாக முடிஞ்சிருக்குன்ற. அப்போ மிச்சம் 95% ஃபுல்லாக நம்ம ரீசர்ச் பண்ணி உண்மைகளை கண்டுபிடிச்சா இது வரைக்கும் மனுஷகுலம் பார்க்காத எவ்வளோ உயிரினங்கள் கிடைக்க யோசிச்சு பார்க்க முடியுதா? இப்பேற்பட்ட ஒரு ஏலியன் லைஃப் தான் பெருங்கடல் சார்ந்த லைஃப்ன்றது. அதுலேயும் மற்ற கடல் பகுதிகளை விட்டுருங்க, இந்த Mariana Trench சொன்ன பாருங்க, உலகத்திலேயே ஆழமான கடல் பகுதின்னு. அப்போ அங்கே எப்பேற்பட்ட ஏலியன் லைஃப் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த தேய்பிறை நேரத்தில் விண்ணில் நிலவை பார்த்துருக்கீங்களா? ஒரு மாதிரி ஷேப்பில் இருக்கும் பாருங்க. கிட்டத்தட்ட அந்த ஷேப்பில் இருக்க ட்ரென்ச் தான் இந்த Mariana Trench. இது எப்படி கண்டுபிடிக்கப்படுதுன்னா, 1870 to 1875 இந்த காலகட்டத்தில் பசிபிக் பெருங்கடலை ஆய்வு பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு கப்பல் கிளம்புதுங்க. அந்த கப்பல் பேர் HMS Challenger. இந்த கப்பலில் பயணிச்சுட்டே இருந்தவங்க Mariana ஐலாண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த பக்கமாக போயிட்டுருக்காங்க. இந்த குளோபல் சர்க்கம் நேவிகேஷன் அப்போ 1875 Mariana Trench கண்டுபிடிக்கப்படுது. ஏன்னா அவங்களால வார்த்தைகளால் விவரிக்க முடியல. என்ன இது, மற்ற கடல் பரப்புகளை விட இது ரொம்ப பெருசாக இருக்குது, அதுவும் இல்லாமல் ரொம்ப ஆழமாக போயிட்டே இருக்கும் போல இருக்குது அப்படின்ட்டு அவங்களுக்கு பெரிய ஆச்சரியம். ஏன்னா அந்த டைமில் டெக்னாலஜி அந்தளவு கிடையாது, எவ்வளோ ஆழம்னு சொல்லி உள்ளே போய் பார்க்குற வரைக்கும். ஆனால் அவங்க ஃபுல்லாக பசிபிக்கை சுற்றி வந்ததில் இந்த பகுதி தான் ஆழன்றதை உணர்ந்திருக்காங்க. அண்ட் இந்த பர்டிகுலர் இடம் Mariana ஐலாண்ட்ஸ் இருக்குல்ல, அதை ஒட்டி இருக்கிறதுனால Mariana Trenchன்னு பேரே வச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 70,000 நாட்டிக்கல் மைல்ஸ் வரைக்கும் அவங்க பயணப்பட்டிருக்காங்க கடலில். 4700 புதிய உயிரினங்களை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த ஒரு கப்பல் பயணத்தில். இவ்வளோ கண்டுபிடிப்புகள். இதுக்கப்புறம் ஆய்வாளர்கள் அதிர்ந்துட்டு இருக்காங்க, இது வேலைக்கு வர மாதிரி தெரியல, நாமளும் வருஷ கணக்கில் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம், புது உயிரினமாக கிடைச்சிட்டே இருக்குது, கடல் பரப்பை சீக்கிரமாக நம்மளால் ஆராய்ச்சி முடிக்க முடியாது முடிவு பண்ணிடுறாங்க. இந்த சேலஞ்சர் கப்பல் இருக்குது பாருங்க, இதுலேயே செகண்ட் வெர்ஷன் ஒன்றும் வந்துச்சு, அதுவும் ஆய்வு பண்ணி ஒரு வழியாக ரெஸ்ட்டுக்கு போயிடுச்சு. இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பகுதி தான் இந்த Mariana Trench. உலகத்திலேயே ஆழமான கடல் பகுதிங்க. இது ஏதோ வார்த்தைக்காக சொல்லலை, டெப்த்தாக இதை மெஷர் பண்ணி பார்க்குறதா இருந்தால் இதோட நீளம் மட்டுமே 2550 கிலோமீட்டர், இதோட அகலம் 69 கிலோமீட்டர். இருள் சூழ்ந்த ஆழப்பகுதிங்க. உங்களுக்கே தெரியும், சன்னோட லைட் பெனட்ரேட் ஆகிறது கடல் ஆழத்துக்கு கீழே நீங்கள் போக குறைஞ்சிட்டே வரும். ஓரளவுக்கு நீங்கள் உள்ளே போனாலே பெனட்ரேஷன் கம்மியாயிடும். இது உலகத்திலேயே ஆழமான பகுதின்னு சொல்லிட்டேன். அப்போ எந்த அளவுக்கு இருட்டு அந்த பகுதி முழுக்க சூழ்ந்துருக்கு யோசிச்சு பாருங்கள். ரைட்டு, இந்த Mariana Trenchோட ஒவ்வொரு பகுதிகளையும் பார்த்தீங்கன்னா ஆழம் வேறுபடும். ஏதோ ஆழம்னு சொல்லவே Mariana Trenchோட எல்லா பகுதியிலையும் ஒரே மாதிரி ஆழம் கிடையாது, ஒவ்வொரு பகுதிக்கும் வேறுபடும். இதில் இந்த ஆழம் ரொம்ப அதிகமாக இருக்க ஒரு பகுதி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு பேர் Challenger டீப்புங்க. கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் வரைக்கும் ஆழம். சிந்திச்சு பார்க்க முடியுதா? இப்போ ஏற்பட்ட ஆழப்பகுதி அவங்க கண்டுபிடிக்கப்பட்டதுமே அந்த பகுதிக்கு ஒரு பேரே வச்சுட்டாங்க, Challenger டீப்னு சொல்லிட்டு. சேலஞ்சர் இங்கே கேட்ட மாதிரி இருக்குல்ல, இந்த கப்பல் ஒன்று முறையாக கண்டுபிடிச்சது பாருங்க, இது போல் Mariana Trenchன்னு சொல்லிட்டு அந்த கப்பல் நினைவாகவே பேர் வச்சிட்டாங்க. இந்த உலகத்திலேயே மிக உயரமான ஒரு மலை எதை சொல்லுவோம்? மவுண்ட் எவரெஸ்ட். அப்பேற்பட்ட எவரெஸ்ட்டை ஒரு கற்பனைக்கு சொல்கிறேன், Mariana Trenchோட ஆழத்துக்குள்ளே போய் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா, மவுண்ட் எவரெஸ்ட்னா ஒரு 8லேருந்து 8.8 கிலோமீட்டர் வரைக்கும் அதோட உயரம் இருக்குமா? இதை விட 2 கிலோமீட்டர் வரைக்கும் மேலே கேப்பே வரும் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக. ஏன்னா லிட்டரலாக 10 கிலோமீட்டருக்கு மேலேயே சொல்லிட்டேன் இந்த Mariana Trenchோட டெப்த் அப்படின்றது, அதோட முக்கியமான ஆழப்பகுதி.
எவரெஸ்ட் மலைவே மூழ்கடிச்சு அதுக்கு மேலே 2 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ராவாக தண்ணி இருக்குது அப்படின்னா புரிஞ்சிருக்கும் இது எவ்வளோ ஆழமான ஒரு பகுதின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான ட்ரென்ச் இருக்குல்ல, இந்த பகுதியில் கடல் மட்டத்தில் இருந்து சூடான ஒரு நீர் உள்ளே கலந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக அந்த தண்ணி எந்த அளவுக்கு சூடாக இருக்கும்னா 450 டிகிரி செல்சியஸுங்க, அவ்வளோ கொதிச்செடுக்கும். இது மரியானாவில் கலக்குதா? ஆக்சுவலாக கலக்கிற அந்த நீரால் உள்ளுக்குள்ளே பெருசாக மாற்றங்கள் ஏற்படாது. முக்கியமான விஷயம், ஏன்னா அந்த கடலோட அழுத்தம் அந்த அளவுக்கு இருக்கு பாருங்க. ஸோ இதன் காரணமாகவே பெருசாக கொதிப்புன்ற ஒன்று ஏற்படாது. எல்லாம் அப்படியே கருமை நிறத்துக்கு மாற ஆரம்பிக்கும். இதுக்கு தான் பிளாக் ஸ்மோக்கர்ஸ் அப்படின்னு பேர். இந்த பிளாக் ஸ்மோக்கர்ஸில் புரதம் ஒன்று வெளியிடப்படும். இதை உண்டு வாழ்கிறதுக்கு தனிப்பட்ட உயிரினங்கள் அந்த மாதிரியான ட்ரென்ச்சில் இருக்குது. இந்த கடலோட மேற்பரப்பு இருக்குல்ல, அதையும் இந்த மாதிரியான ட்ரென்ச்சோட உச்சக்கட்ட ஆழப்பகுதி இருக்குல்ல, இதையே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1000 மடங்கு அதீத ப்ரெஷரை நாம் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இவ்வளோ அதீத ஆழத்திலே உயிர்கள் வாழ்ந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதிசயங்க. இங்கே டெம்பரேச்சர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அதோட பாட்டமில் 34 டிகிரி ஃபாரன்ஹீட்டில் ஆரம்பித்து 39 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் தான் அதிகபட்ச டெம்பரேச்சரே அங்கே. இங்கே பலதரப்பட்ட உயிர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. உதாரணத்துக்கு கடந்த 2017 வருஷம் 26,800 ஃபீட் ஆழத்தில் எங்கள் மரியானா ட்ரென்ச்சோட இவ்வளோ ஆழத்தில் ஒரு புதிய உயிரினம் ஒன்று கண்டுபிடிக்கப்படுச்சுங்க. அதுதான் ஸ்னெயில் ஃபிஷ். இது ஆரம்பத்தில் அவங்க ஆய்வாளர்கள் பார்க்குறப்ப இந்த மீனாக இருக்கும் அந்த மீனாக இருக்குன்னு யோசிச்சாங்க. ஆனால் இது போல மீன் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது இந்த மரியானா ட்ரென்ச்சோட இவ்வளோ ஆழத்தில் தான். அந்த ஸ்னெயில் ஃபிஷ் மாதிரியே பலதரப்பட்ட மீன் வகைகளையும் உள்ள இருந்தவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்னெயில் ஃபிஷ் சொன்ன பாருங்க, இதை சிடி ஸ்கேனுக்கு அவங்க உட்படுத்தியிருக்காங்க. அப்படி எப்படி தான் இந்த மீன்கள்லாம் மரியானா ட்ரென்ச்சில் வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்காக அப்போ உங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் தான் இதுங்க. இப்போ வரைக்கும் ஆய்வாளர்களால் ஒரு முடிவுக்கே வர முடியல. அப்பேற்பட்ட அழுத்தம், 1000 மடங்கு அழுத்தம் அப்படின்னா அந்த இடத்துல எப்படி உயிர்கள் வாழுது? எலும்புலாம் நொறுங்குமே, ஓடுகள் இருந்துச்சுன்னா அதுவும் நொறுங்கிடுமே. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தா சிப்பிலாம் இருக்கு. இது என்னன்னே புரியலன்னு எல்லாருமே குழம்பிருக்காங்க. அப்போ தான் ஒரு விஷயம் தெரியுது, அந்த ட்ரென்ச்சில் வாழ்கிற தகவமைப்பு இருக்குல்ல, அதை அந்த உயிரினங்கள் இயற்கையாக பெற்றிருக்கு. அதுங்களே தனக்கு தேவையான அந்த சூழலுக்கு தேவையான விஷயங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்குன்னு அப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. ஜீனோஃபயோஃபோர்ஸ் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க. இதை சார்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில உயிரினம் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்களா, அமீபா, அது அளவில் பெருசாக காணப்படுறதும் இதே மரியானா ட்ரென்ச்சுக்குள்ளே தான். இது ரொம்ப வித்தியாசமான உயிரினம்ங்க. இந்த வெள்ளையாக தெரியுது பாருங்க, இந்த உயிரினம். இதுக்கு பேர் ஆம்பிபாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு விதமான திரவத்தை வெளியிடுமாங்க. இது இந்த எத்தனால் இருக்குல்ல, அந்த எத்தனாலை தயாரிக்க பயன்படுற ஒரு திரவமா. இல்லை இன்னும் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறதா இருந்தால் இந்த ஒரு உயிரினத்தோடு அந்த திரவத்தை பேஸ் பண்ணி ட்ரக்ஸு, பிளாஸ்டிக்ஸு, காஸ்மெட்டிக்ஸ்னு இவ்வளோ விஷயங்கள் உருவாக்குறதுக்கு பயன்படுத்தப்படுமா. செம்ம க்யூட்டாக இருக்குல்ல இந்த உயிரினம். இதுக்கு பேர் டம்போ ஆக்டோபஸ். ஆக்டோபஸ் தான், ஆனால் எந்த சைஸில் இருக்குது பாருங்கள். சத்தியமாக இது போல ஒரு உயிரினத்தை நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கவே மாட்டீங்க. இது மரியானா ட்ரென்ச்சில் இருக்குது. இதுக்கு பேர் ஆங்லர் ஃபிஷ்ஷுங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட ஒரு புலி மீனாக மாறின மாதிரி தான் இருக்குது. இதுவும் மரியானா ட்ரென்ச்சில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க ஒரு உயிரினம் தான். இன்னொரு பக்கம் இந்த உயிரினத்தோட பேர் ஃப்ரில்டு ஷார்க்கு. சுறா வகை இருக்குல்ல, அந்த சுறா வகைக்கெல்லாம் ஒன்று தான் ஃப்ரில்டு ஷார்க்கு. இதோட பற்கள் தாங்க இதோட ஹைலைட்டு. இந்த நூல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, துணியில் இருக்க நூல்லாம் அது மேலே திட்டு அப்படியே ஒரு மாதிரி தூசு மாரி வந்திருக்கும் பாருங்கள். அது மாதிரி தான் அதோட பற்கள் செயின்ஸா மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இது ரொம்ப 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 வித்தியாசமான உயிரினமாக இருக்குது. கோப்ளின் ஷார்க்கா இது பேர். இதுவும் சுறா வகைகளில் ஒன்று தான். அதோட மேற்புற நெற்றி பகுதி பாருங்களேன் எந்த அளவுக்கு நீண்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது போல் உயிரினங்கள் இருக்க வாய்ப்பே இல்லைன்றதான் பல பேரோட கூற்று. ஆனால் மரியானா ட்ரென்ச் ஒரு கூற்றே உடச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த மீனுக்கு பேர் பேரலைஃப் ஃபிஷ்ஷு. அதோட வித்தியாசமான கண் இருக்குல்ல, இதனால தான் இந்த ஃபிஷ்ஷுக்கு அப்பேற்பட்ட பேரே கிடச்சிருக்கு. இந்த வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்களா, லிட்டரல் நம்ம அட்டைப்பூச்சி பார்த்துருப்போல, அதை திருப்பி போட்டால் ஒரு தோற்றம் தெரியும் பாருங்கள். இதுதான் இந்த உயிரினத்தோட முழுமையான தோற்றமே. இந்த உயிரினம் பேர் சி குக்கும்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக. சத்தியமான இதுக்கு முன்னாடி இது போல உயிரினத்தை பார்த்ததில் கேள்வி கூட பட்டதில்லைங்க. இந்த உயிரினம் பேர் டீப் சி டிராகன் ஃபிஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட ஷேப்பை பார்க்கும்போது உங்களுக்கே புரிஞ்சிடும் எதுக்காக அந்த பேர் வந்துச்சுன்னு சொல்லிட்டு. லிட்டரலாக டிராகன் மாதிரி தான் இருக்குது ஷேப்பை பார்க்குறதுக்கு. இதுக்கு இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டொமைடு அப்படின்னு சொல்லுவாங்க. எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அதோட பற்களை பார்த்தீங்களா, கண்ணாடி இழைகள் இருக்குல்ல, அதை அப்படியே சொருகி வச்சா எப்படி இருக்கும், லிட்டரலாக அது மாதிரி தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கறது ஒரு ஸ்குவிட் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதுக்கு பேர் வேம்பயர் ஸ்குவிட். மற்ற ஸ்குவிட்டை விட இது எவ்வளோ வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இந்த துருப்பிடிச்சி போன ஆங்கர்ஸ்லாம் பார்த்துருக்கீங்களா, அதோட ஷேப்பை நீங்கள் சுற்றி வச்சு பார்த்தீங்கன்னா ஷேப் எப்படி தான் இருக்கும். லிட்டரலாக அந்த மாதிரி இருக்குது, ஒரு செமி கூடார மாதிரி. இது ஆக்சுவலாக ஜாம்பி வார்ம்ஸ்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் ஆஸ்டாக்ஸ்னு சொல்லுவாங்க. இதுவும் மரியானா ட்ரென்ச்சில் இப்போ வரைக்கும் உயிர் போட தான் இருந்துகிட்டு இருக்கு. இது இந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, பாம்பு படையெடுத்து ஆடுற மாதிரி இருக்கும். ஆனால் முகம் மட்டும் பாம்பு முகம் மாதிரி இருக்காது. இதுக்கு பேர் ஹோலோதூரியன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த உயிரினமும் மரியானா ட்ரென்ச்சில் இருக்குது.
அண்ட் இது மாதிரியான இந்த ஜெல்லிஃபிஷ் வகைகள்லாம் இருக்குல்ல, இதுலேயே நாம் இது வரைக்கும் பரிச்சயப்படாத பல ஜெல்லிஃபிஷ் வகைகள் அந்த மாதிரியான ட்ரென்ச்சில் இருக்கான். இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் ஆய்வாளர்கள் இந்த மாதிரியான ட்ரென்ச்சில் இது பல உயிரினங்கள் இருக்குப்பா அப்படின்னு சொன்ன விஷயங்கள். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுவும் இருக்கலாம்னு அசம்ஷனாக முன்வைக்கிற ஒரு உயிரினம். இந்த உயிரினத்துக்கு பேர் டெலஸ்கோப் ஆக்டோபஸ்ன்னு சொல்கிறாங்க. ஆக்டோபஸில் எவ்வளோ விதம் பார்த்தீங்களா? நமக்கு தெரிஞ்ச 4-5 தானே, ஆனால் இங்கே பாருங்கள் எவ்வளோ போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கு பேருக்கான காரணம் கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். டெலஸ்கோப் ஷேப்பில் இது அமைஞ்சிருக்கும். இதுவும் ரொம்ப ரொம்ப ரேரான இந்த உயிரினமும் இந்த மேரியானா ட்ரென்ச்சுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம்னு ஆய்வாளர்களோட நம்பிக்கை. ஆக்சுவலாக இந்த நம்பிக்கை எல்லாத்துக்கும் அடுத்தபடியாக ஒரு பிரதான நம்பிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பூமியில் அழிந்து போன ஒரு இனமாக கருதப்படுற ஒரு மீன் வகை இன்னும் கூட மேரியானா ட்ரென்ச்சோட ஆழத்தில் இருக்கலாம்னு அசியூம் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த மீன் வகையை பொறுத்த வரைக்கும் உச்சகட்ட ப்ரெஷரை தாங்குற வல்லமாக இருக்கான். ஸோ இதனால தான் இந்த நம்பிக்கை பிறந்திருக்கு ஆய்வாளர்களுக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த உயிரினம் தென்படவே இல்லைங்க கண்ணில். இந்த உயிரினத்தோட பேர் மெகலடன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹாலிவுட் படங்களை பார்த்துருப்பீங்களே, சுறா ஏதோ மனுஷங்களை சாப்பிட்ற மாதிரி லிட்டரலாக இதை வச்சு அவங்க சித்தரிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட 20 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பூமியில் ஒரு வாழ்ந்த உயிரினம் தான் இந்த மெகலடன். இதை பற்றி இன்னும் டீப்பாக சொல்கிறதா இருந்தால், திமிங்கலம் மாதிரி ரூபம், சுறாவோட எல்லா குணங்களும் ஆக்ரோஷ குணங்களும் அப்படியே இருந்தால் எப்படி இருக்கும் உயிரினத்துக்கு, அப்பேற்பட்ட உயிரினம் தான் இது. சுறா வகை தான் கிட்டத்தட்ட, ஆனால் அதோட சைஸ் பார்த்தீங்கன்னா திமிங்கல அளவுக்கு நீண்டு போகும். இதோட நீளம் மட்டுமே 18 மீட்டருங்க. ஆக்சுவலாக இதோட எச்சங்கள்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள் வச்சு ஆய்வு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இந்த மெகலடன் சம்மந்தமான விஷயங்கள் ஆய்வாளர்கள் வெளியிடுறதுக்கு சொன்னாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா 18 மீட்டர் நீளம், அதோட எடை மட்டுமே 25 டன் இருக்குமா. இதோட பற்கள் ஒன்றும் பெருசு மட்டும் இல்லாமல் அந்தளவுக்கு கூர்மையான ஒன்றா. எந்த மீன் வகை எடுத்துக்கிட்டாலும் இந்த மீனுக்கு முன்னாடி மண்டிட்டு தான் நிற்கணுமா. எப்படி காட்டுக்கே ராஜாவா சிங்கம்னு சொல்கிறோம், அது போல் இந்த பெருங்கடல் சார்ந்த வாழ்க்கையில் ராஜாவா திகழ்ந்தது இந்த மெகலடன் தான் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க. பண்டைய கால உயிரினங்கள் கூட இந்த மெகலடன் கூட சேர்ந்து இந்த மேரியானா ட்ரென்ச்சில் இப்போ இருக்க வாழலான்றதான் ஆய்வாளர்களோட பிரதான நம்பிக்கை. இந்த மேரியானா ட்ரென்ச்சை பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, மால்டன் சல்ஃபர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நிறைய ஃபேக்ட்ரிஸில் இதை பயன்படுத்துவாங்க. இந்த ரப்பர் இருக்குது பார்த்தீங்கன்னா, இதை உருவாக்குறதுக்காக இருக்கட்டும், இந்த பேட்ரிஸில் சில வகையான பேட்ரிஸை உருவாக்குறதுக்காக இருக்கட்டும், அவ்வளோ எதுக்குங்க. இந்த ஆயில் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹெவி ஆயில் அண்ட் பைட்டமெண்ட் இருக்குது பாருங்கள், இதை ரெக்கவரி பண்ணுறதுக்கு சில ப்ராசஸ் நடக்கும். அது வரைக்கும் பயன்படுத்துறது தான் இந்த மால்டன் சல்ஃபர். அப்பேற்பட்ட இது அதிகப்படியாக கிடைக்கிற ஒரு பகுதின்னு பார்த்தீங்கன்னா இந்த வியாழன் கிரகம் இருக்குல்ல, அதை சார்ந்து இருக்கிற துணைக்கோள்களாக இருக்கும் பாருங்க, ஒன்று அங்கே இல்லை வியாழனுங்க இருக்கும் அப்படின்னு அசியூம் பண்ணுறாங்க ஆய்வாளர்கள். இந்த பகுதியில் தான் மால்டன் சல்ஃபரோட அந்த இருப்புனது அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை தான், நாம் இங்கே ரேராக எந்தெந்த மெட்டீரியல்லாம் பார்க்கமோ அதுக்கெல்லாம் ப்ரைஸ் அதிகம். கோல்டு ரேராக பார்க்குறோம், அமௌண்ட்டு மேலே இருக்கா, வைரம் ரேரு, அமௌண்ட்டு மேலே இருக்குது. ஆனால் ஒரு சில கிரகங்கள் இந்த வைரத்தாலேயும் கோல்டாலேயும் முழுக்க முழுக்க உருவாகி இருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்கன்னா இது எப்படி பார்ப்பீங்க? இதுதான் கிரகங்கள் அமைப்பு. ஒரு இடத்துல ரேராக இருக்கிறது இன்னொரு இடத்துல ஒட்டு மொத்தமாக நிரம்பி இருக்கும். ஸோ இது போல் மால்டன் சல்ஃபர் அங்கே இருக்குன்றாங்க. அதுக்கு நம்ம பெருசாக போயிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்துட முடியாதுல்ல. அதை தாண்டி இந்த மால்டன் சல்ஃபர் எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ட்ரென்ச் இருக்குது பாருங்கள், அதோட டீப்பஸ்ட் போர்ஷன்ஸ்லாம் இருக்குல்ல அந்த இடத்துல இருக்குன்றாங்க. ஸோ இந்த மால்டன் சல்ஃபரை எப்படியாவது முடிஞ்சாலும் எடுக்கணும் அப்படின்ற முயற்சியில் பல உலக நாடுகள் தந்திரமாக சில வேலைகளை இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் இந்த மாதிரியான ட்ரென்ச் ஆய்வு பண்ணிட்டு இருப்பாங்களே அவங்களோட கூட்டராக இருக்குது. இந்த திரைப்படங்கள் நரகத்தை காட்சிப்படுத்தியிருப்பாங்களே, நீங்கள் கதைகளாக கேட்கும்போது கூட இமேஜின் பண்ணுவீங்க, ஓ நரகம்னா இப்படி தான் இருக்கும், செத்த பிணங்கள் அங்கங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. லிட்டராக இந்த மாதிரியான ட்ரென்ச்சோட டீப்பஸ்ட் போர்ஷன்ஸ் இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குமாங்க. உள்ள இந்த இறந்து போன உயிரினங்களோட எச்சங்கள் இருக்குல்ல, அது ஃபுல்லாக மண்டி கிடக்குமா. அவ்வளோ ப்ரெஷரில் அந்த எச்சங்கள் அங்கங்கே ஃபுல்லாக இந்த சதைப்பற்று கொஞ்சோண்டு இருக்க மாதிரி அங்கங்கே ஒட்டிக்கிட்டு இருக்கும் பாரு தொங்குறது, இது போல் அங்கங்கே நிரம்பி கிடக்குமா. உள்ளே போனால் ஒரு பெரிய நரகத்தை பார்க்குற ஒரு ஃபீல் நமக்கு ஏற்படுமா. அதுவும் அந்த பாக்டீரியா மாதிரி நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குல்ல, அதோட ராஜாங்கம் தான் உள்ளே அதிகரித்து காணப்படுமா. சரிப்பா, இவ்வளோ பெரிய ஆழமான பகுதின்னு சொல்கிறேன், இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்கிறேன், மனுஷங்க யாருமே அங்கே போனதில்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா போயிருக்காங்க. முறை எப்போ போனாங்கன்னா 1960 போயிட்டாங்க அந்த இடத்துக்குள்ள. ஜாக் பிகாட் இவர் ஒரு சயின்டிஸ்ட்டுங்க. அண்ட் இவரை தொடர்ந்து இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா யூஎஸ் நேவியை சேர்ந்த லெஃப்டினன்ட்டான டான் வால்ஷ். இவங்க மரியானா ட்ரென்ச்சோட அந்த உச்சகட்ட ஆழப்பகுதி சொன்ன பாருங்க, அந்த சேலஞ்சர் டீப்பு அது வரைக்குமே போயிட்டு வந்திருக்காங்க. சேஃபாக போயிட்டு வந்திருக்காங்க. அந்த மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. இவங்க அந்த மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக அறிவிச்சதுமே பல பேருக்கு ஆசை வந்துருச்சு. பரவாயில்லையே, நம்ம விண்வெளி சார்ந்த ஒரு சாகச பயணம் மேற்கொள்ளலாம் பார்த்தா பெருங்கடல் கீழே இப்போ ஏற்பட்ட ஒரு விஷயம் இருக்கா, நாமளும் ட்ரை பண்ணாலும் பல பேர் ஆசைப்பட ஆரம்பித்தாங்க. ஆனால் அந்த ஆசையை ஆசையாக மட்டும் தான் வச்சுருந்தாங்க, எக்ஸிக்யூட் பண்ண பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா உலகத்திலேயே ஆழமான பகுதிங்க, எப்படி தைரியம் அவ்வளோ சீக்கிரம் வந்துடும். 1960 முறையாக போனாங்களா. இதுக்கப்புறம் அடுத்த ஜேர்னியை மேற்கொள்றதுக்கு 2012 வரைக்கும் காத்துட்டு இருக்க வேண்டியதாக இருந்துச்சு. டைட்டானிக் படத்தோட இயக்குனர் இருக்கார்ல ஜேம்ஸ் கேமரூன், அவர் தாங்க அந்த 3வது பர்சன் அந்த ட்ரென்ச்சுக்குள்ளே போயிட்டு வந்தவர்.
அதுவும் சேலஞ்சர் டீப் இருக்குல்ல, அது வரைக்குமே போயிட்டு முறையாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாப்புல. இதுக்கு முன்னாடி பயணம் பண்ணாங்களே அவங்க பெருசாக ஃபோட்டோ எடுத்து ரிவீல் பண்ணலை. ஆனால் இந்த மனுஷன் போன ஃபோட்டோ கையுமா ரிவீல் பண்ணி விட்டாப்புல. ஏன்னா டேரக்டர் எந்த அளவு யோசிப்பார் உங்களுக்கே தெரியும். கிட்டத்தட்ட 24 அடி நீளம் கொண்ட ஒரு சப்மெர்சபிளில் பயணிச்சிருக்காரு. சப்மெரின் கிடையாது, சப்மெர்சபிளில் பயணிச்சிருக்காரு. இப்போ டைட்டன் ஒரு சப்மெர்சபிள் இம்ப்ளோட் ஆச்சுல, இதே மாதிரி ஒரு சப்மெர்சபிள். அந்த சப்மெர்சபிளோட விண்டோ மட்டுமே நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 9.5 இன்ச் அளவுக்கு அதோட அகலம் மட்டுமே வச்சு உருவாக்கியிருக்காங்களாம். ஏன்னா அவ்வளோ அழுத்தத்தை தாங்கணும். இதுக்காக நம்ம அந்த விண்டோவையும் தூக்கிட்டு ஃபுல்லாக அந்த ஹல்லை வச்சுட்டா வெளியே பார்க்க முடியாமல் போய்டுன்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்து அந்த விண்டோவை உருவாக்கி 9.5 இன்ச் வரைக்கும் அதை அகலப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதனால தான் அவ்வளோ ஆழத்துலேயும் இந்த ப்ரெஷரை இந்த விண்டோ தாங்கியிருக்கு. கிட்டத்தட்ட 35,787 ஃபீட் ஆழம் வரைக்கும் ஜேம்ஸ் கேமரன் போயிட்டு வந்திருக்காரு. இந்த 3 பேரை தொடர்ந்து 2019 வருஷம் ஒருத்தர் இந்த மரியானா ட்ரென்ச்சோட ஆழ பகுதிக்கு போயிட்டு வந்தாருங்க. அவர் பேர் விக்டர் வெஸ்கோவா. இவர் ஒரு அமெரிக்கன் அண்டர்சி எக்ஸ்ப்ளோரர். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தால் ஒரு வாட்டி தானே போயிட்டு வந்தாங்க. நாம் எதுக்கு ஒரு வாட்டி போனோம்னு சொல்லிட்டு 2 தடவை மரியானா ட்ரென்ச்சுக்குள்ளே போயிட்டு வந்தவர் தான் இவர். இந்த மரியானா ட்ரென்ச்சோட அந்த ஆழப்பகுதி இருக்குல்ல, அங்கே போயிட்டு வந்த எல்லாருமே எம்மி பெசங்காமல் ஒரு விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி தனிமையை எங்கள் லைஃப்பில் நாங்கள் உணர்ந்ததே கிடையாது. ஏதோ வேற ஒரு உலகத்துக்குள்ளே போயிட்டு வந்த மாதிரி தான் எங்களுக்கு ஃபீல் இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, அந்த பகுதிக்குள்ளே அந்த ஆழத்துக்கு கீழே ஃபுல்லாக அவங்க போக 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 அவங்க இது வரைக்கும் கேட்காத பல சத்தங்கள் கேட்டிருக்காங்களாம். ஏன்னா அந்த கடல் பரப்புக்குள்ளே எவ்வளோ உயிரினங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாத, நாம் அசியம் கூட பண்ண முடியாத அளவுக்கு வாழ்ந்துட்டுருக்கோன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு உள்ள வினோத சத்தங்கள் எழுதுகிட்டே இருந்துச்சான். ஆனால் உங்களுக்கு என்ன பெருசாக ஒரு ஏமாற்றம்னா, அந்த சத்தங்களை கேட்க முடிஞ்சது, ஆனால் அந்த சத்தங்களை எழுப்பின உயிரினங்களை எங்களால் பார்க்க முடியாமல் போயிடுச்சுங்க. அந்த சத்தங்கள் அவ்வளோ வினோதமாக இருந்துச்சு. அப்போ அந்த உயிரினங்கள் எந்த வினோதமாக இருக்கும் அப்படின்ற கியூரியாசிட்டி எங்களுக்குள்ளே எழுந்துச்சு. பட் எங்களால் அந்த உயிரினத்தில் ஒன்று கூட பார்க்க முடியலைங்க. மற்ற உயிரினங்கள் கண்ணில் தென்பட்டது ஓகே, பட் அந்த சத்தம் எழுப்புற உயிரினங்களை பார்க்க முடியலன்னு சொல்லியிருந்தாங்க. அப்படின்னா இப்போ மரியானா ட்ரென்ச் ஆழத்தில் சத்தம் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சத்தத்தை இப்போ நீங்களே கேட்டுவாங்களேன். எவ்வளோ வினோதமாக இருக்குல்ல. இந்த சத்தத்தை கேட்குறப்ப நமக்கே அந்த இடத்துக்கு போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்னு தான் தோணுது. ஆனால் சேஃப்டி கான்சர்ன்ஸ், செலவு புரியும்னு நம்புகிறேன். ஏன்னா டைட்டன் கண்ணு முன்னாடி வந்து போமா இல்லையா? சரி, ரைட்டு. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த அணுக்கழிவு இருக்குல்ல, இதை எங்கே கொண்டு போய் சேஃபாக தள்ளுறது அப்படின்னு பல நாடுகள் பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ கூட ஃபுகுஷிமா அந்த விஷயம் தெரியும்னு நினைக்கிறேன். கடலில் அதை கலக்கிறதுக்கே விஷயத்தெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அணுக்கழிவு சார்ந்து. அதுக்கு ஒரு பக்கம் எதிர்ப்பு ஆதரவுன்னு வளர்த்துக்கிட்டு இருக்கு. இப்பேற்பட்ட டேஞ்சரஸான அணுக்கழிவுகளை பூமியோட ஆழத்தில் நம்ம கொட்டி வச்சா என்ன அப்படின்னு உலக தலைவர்கள் இப்போ பேசிக்கிட்டு இருக்காங்களே. அதுக்காக கடலோட போட்டியில் இடங்களை சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு விவாதம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறதா சில பேர் நினைப்பீங்க. பல ஆண்டுகளாக தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுவும் சில பேர் முன்வைக்கிற யோசனை என்ன தெரியுமா, இந்த அபாயகரமான அணுக்கழிவுகளை உலகத்தோட ரொம்ப ஆழமான கடல் பகுதியாக கருதப்படுது இந்த மரியானா ட்ரென்ச்சு, நம்ம அதில் போய் கொட்டினா என்ன அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே உயிரினங்கள் இருக்கிறதும் மனுஷ பாய்பிள்ளைங்க ஒரு சிலருக்கு பிடிக்கலையா என்னவான்னு தெரியல. பார்க்கலாம். இயற்கை அதோட சமநிலை தவறாமல் அமைதியாக ஒரு இடத்துல சங்கமிச்சிருக்கு. அந்த இடத்துல மனுஷன் அதையும் விட்டு வைக்காமல், ஏன்னா ஆல்ரெடி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இப்போ அது ஒன்று தான் மிச்சம், அதையே விட்டு வைக்காமல் ஏதோ பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம தலையில் நாமளே மண்ணலி போகிறதுக்கு தான் சமம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.